ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோ பார்த்திங்கன்னா கட்டில் போன், அதாவது கனவா ஓடுன்னு சொல்லுவாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் கண்டினியூஸாக உங்களுக்கு வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கட்டில் போன், அதாவது கட்டில் போன் வந்து கனவா ஓடுன்னு சொல்லுவாங்க. அது எதுக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னா, பேர்ட்ஸ்க்கு கால்சியம் கொடுக்கறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் இந்த கட்டில் போன். இது பார்த்திங்கன்னா நார்மலாக இப்போ வந்து ஆன்லைன்லே அண்ட் வந்து பெட் ஷாப்ஸ்லேயே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் வந்து பேர்ட்ஸ் வளர்க்குறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த கட்டில் போனை வந்து நம்ம பேர்ட்ஸ்க்கு வைக்கும்போது இந்த சைடில் பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் இருக்கும். அந்த எல்லோ கலரில் இருக்கிறதுல பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுறேன். அந்த எல்லோ கலரில் இருக்கிறத வந்து உடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் வந்து பேர்ட்ஸ்க்கு வைக்கணும். ஏன் அப்படின்னா, அந்த கிளாஸ் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது வந்து பேர்ட்ஸ்க்கு உள்ளே போகும்போது தொண்டையை வந்து கட் பண்ணிடும். ஸோ பேர்ட்ஸ் வந்து இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த எல்லோ கலரில் இருக்கிறத எடுத்துகிட்டு வைங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் பேர்ட்ஸ் வளர்க்குறவங்க மறக்காமல் இந்த கட்டில் போனை யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.